So on the day before Vinayaga Chaduthi, I had to cancel an order. அது வந்து ஒரு அவுட் சைட் டிஎன் கிளைண்ட்டுக்கு நாங்கள் பேக் பண்ணி கொரியர் ஆஃபீஸ்க்கும் கொடுத்து அமிச்சாச்சு. பட் என்னோட டெலிவரி பார்ட்னர் வந்து அவங்க பின்கோட்க்கு நான் சர்வீசபிள்ன்றதால இன்னொரு டெலிவரி பார்ட்னர்கிட்ட கொடுத்தாங்க. பட் அவங்க வந்து ஷிப்பிங் சார்ஜ் ரொம்ப அதிகமாக சொன்னதால கிளைண்ட் வாஸ் நாட் ஹாப்பி, விச் ஐ கம்ப்ளீட்லி அண்டர்ஸ்டாண்ட். பட் ஷீ ஸ்டார்டட் ஸ்பீக்கிங் ஆஸ் இஃப் ஐ எம் சீட்டிங், நான் வந்து பீட்ரே பண்ணுறேன், பிஸ்னஸ் ரன் பண்ண தெரியலன்னு பேசினதால ஐ ஹேட் டு கேன்சல் தி ஆர்டர் டு ரெஸ்பெக்ட் மை பவுண்ட்ரிஸ். ஃபைனலி என்னாச்சு, அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணியாச்சு. அன்றைக்கி நைட் கம்ப்ளீட்லி அப்செட், விட்டாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டே விநாயகர் சதுர்த்தி மார்னிங் 9 AM அனதர் கிளைண்ட் enquired for the same items but 10 folds 200 piece bangle box கன்ஃபார்மும் பண்ணியாச்சு, பேமெண்ட்டும் பண்ணியாச்சு. இப்போ டெலிவரே பண்ணிட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, உங்களுக்கு என்ன டிசர்விங்கோ அது லேட்டாக வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். கீப் ட்ரையிங் அண்ட் ட்ரஸ்ட் த ப்ராசஸ்.